ஹலோ இன்ஜினியர்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மோட்டிவேஷ்னல் கதை. அது நம்ம சிஎன்சி பற்றின கதை தான். அது எப்படி சிஎன்சி அப்படிங்கிற ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே நம்ம ஒரு பிரச்சனையை பார்த்து ஓட தான் செய்வோம். யாரும் அந்த பிரச்சனையை தேடி போகிறதில்ல. நம்ம ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு யாரும் பதிலும் தேடுறதில்ல. அதை பார்த்து நம்ம ஓடி போக தான் ட்ரை பண்ணுவோம். அதுமாதிரி ஓடி போக போது நம்மளுக்கும் ஒன்றும் கிடைக்கிறதில்ல, அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி எப்போ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குதோ அந்த இடத்துல ஒரு கண்டுபிடிப்பு வருது. இந்த மாதிரி தான் இந்த சிஎன்சிலையும் இந்த சிஎன்சி அப்படிங்கிறது தோன்றுனதுக்கு காரணமான ஒரு பிரச்சனை 1942 எல்லா இன்ஜினியர்ஸ்க்கு இடையே இருந்தது. என்னடா அந்த பிரச்சனை, அதுக்கு யார் தீர்வு கொடுத்தாங்க, அது அந்த அந்த தீர்வை எப்படி கொண்டு வந்தாங்க, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1942 பார்சன், அதாவது பார்சன் அப்படிங்கிற ஒரு நபர் அவர் பார்சன் அண்ட் கோ அப்படிங்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் அந்த பிளான்ட்டை நடத்திக்கிட்டு வந்திருந்தார். அதாவது பார்சன் அண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பார்த்திங்கன்னா நிறைய மிஷின்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம இப்போ கிண்டி அப்புறம் ஈக்காட்டுத்தாங்கல் இந்த மாதிரி இடத்துலலாம் மிஷின்ஸ்லாம் வச்சுட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா. கான்ட்ராக்ட் வாங்கி பெரிய பெரிய கம்பெனிக்கிட்டலாம் கான்ட்ராக்ட் வாங்கி இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்பாங்க காம்போனன்ட்ஸு. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனியோட தலைவர் தான் பார்சன் அப்படிங்கிறவர். அவர் பார்சன் அண்ட் கோ அப்படிங்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். இவர் எதர்ச்சியாக ஃபோர்டு ட்ரைமோட்டார் ஏர்க்ராஃப்ட் கம்பெனியோட ஹெட்டு மில்லை சந்திக்க போது, அதாவது ஃபோர்டு ட்ரைமோட்டார் ஏர்க்ராஃப்ட் கம்பெனி பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டு, இந்த ஏர்க்ராஃப்ட்டு, அதான் இந்த விமானம், இதை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஏர்க்ராஃப்ட் பார்த்திங்கன்னா ஒரு 4 நபர் 2 நபர் செல்லக்கூடிய அந்த ஏர்க்ராஃப்ட்டு, இந்த மாதிரி வெஹிக்கிளை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் இந்த ஃபோர்டு ட்ரைமோட்டார். இதோட ஹெட்டு பார்த்திங்கன்னா மில் அப்படிங்கிறவர் தான் அந்த காலகட்டத்தில் இருந்தார். இவர் எதர்ச்சியாக பார்சன் பார்க்க போது மில்லு பார்சன் கிட்ட சொல்கிறாரு, ஏர்க்ராஃப்டோட காலெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஹெலிகாப்டர் தான் ஃப்யூச்சரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்சன் காதில் போடுறாரு. பார்சன் அதை புரிஞ்சுக்கிற அந்த பார்சன் ஃபோர்டு ட்ரைமோட்டாரோட ஹெட்டே இந்த மாதிரி ஹெலிகாப்டர் தான் ஃப்யூச்சர்னு சொல்கிறாருன்னா அப்போ அதில் கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்குது, அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பார்சனும் உணர்றாரு. உணர்ந்துட்டு சரி, இனி நம்மளோட பார்சன் அண்ட் கோக்கு எப்படியாவது ஹெலிகாப்டர் கம்பெனியோட ஒரு கான்ட்ராக்டை பிடிச்சி நம்மளும் அந்த ஹெலிகாப்டர் ரிசர்ச்சில் எப்படியாவது உள்ளே நுழைஞ்சிடணும், அந்த மேனுஃபேக்சரிங்கில் நம்ம எப்படியாவது உள்ளே நுழைஞ்சிடணும்னு சொல்லிட்டு பல கம்பெனியில் இந்த மாதிரி தேட ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஹெலிகாப்டர் சம்மந்தப்பட்ட காம்போனன்ட்ஸ் யாராவது கான்ட்ராக்ட் தராங்களா, அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்சன் அப்படிங்கிறவர் தேட ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்தில் இவரும் தேடிக்கிட்டே இருக்கார். இதே நேரத்தில் சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட் கம்பெனி, இவங்களும் அந்த ஏர்க்ராஃப்ட்டு அப்புறம் இந்த ஏரோப்ளேன் இந்த சம்மந்தப்பட்ட மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் இந்த சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட் கம்பெனி. இவங்களும் இந்த ஹெலிகாப்டரில் மேலே ஒரு பிளேடு சுற்றிட்டு இருக்கும் இல்லையா, அது பேர் ரோட்டரி பிளேடுன்னு சொல்லுவாங்க. அந்த மேலே சுற்றிட்டு இருக்கிற அந்த ரோட்டரி பிளேடை ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் மேனுஃபேக்சருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த சிகார்ஸ்கை சாஃப்ட்டும் ஏதாவது அந்த மாதிரி மேனுஃபேக்சர் கிடைக்கிறாங்களா. ஏன்னா இந்த ரோட்டரி பிளேடு ஏரோடைனமிக் ஷேப்பில் இருக்கும். அது மேனுஃபேக்சர் பண்ணுறது ரொம்பவே கடினமான விஷயம். அதனால் இவங்களும் ஒரு சரியான ஒரு நபர் தேவை, இந்த ரோட்டரி பிளேட் தயாரிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு நபர் தேவை அப்படின்னு இந்த சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட் கம்பெனியை தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 2 பேரோட தேடலும் ஒரு இடத்துல இணையுது. அதாவது பார்சனும் ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சரிங்கில் நுழையிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட் கம்பெனியும் அவங்களோட ரோட்டரி பிளேடை ஹெலிகாப்டரோட அந்த மேலே இருக்கிற பிளேடை ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வெளியே கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி இருக்க போது இவங்க 2 பேரும் இணையிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, பார்சன் சிகார்ஸ்கையோட அந்த ரோட்டரி பிளேடோட கான்ட்ராக்டை எப்படியோ வாங்கிடுறாரு. வாங்கினதுக்கப்புறம் இப்போ சிகார்ஸ்கை ஸ்கிராஃப்ட் உங்களுக்கு பார்சனுக்கு ரோட்டரி பிளேடுக்கான கான்ட்ராக்டை கொடுத்தாச்சு. இப்போ சிகார்ஸ்கை தானே இப்போ ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹெலிகாப்டரோட அந்த ரோட்டரி பிளேடுக்கான டிசைனை அதாவது அது எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற அந்த டிசைனை
நம்ம பார்சனுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு டிசைன் இருந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு பொருளை தயாரிக்க முடியும். அதனால் சிகார்ஸ்கையோட அந்த R&D பண்ண அந்த டிசைன் 17 பாயிண்ட் கொண்ட அந்த டிசைன். என்னடா இது 17 பாயிண்ட் கொண்ட டிசைன்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஏரோடைனமிக் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கர்வ்ஸ் இருக்கும். அந்த கர்வேச்சர் நிறைய இருக்கும். அந்த கர்வேச்சரை வந்து நம்ம ஆர்டினரி ஜாமெண்ட்ரி ஷேப்பை வச்சு நம்மளால் அதுக்கு மீனிங் கொடுக்க முடியாது. இப்போ ரேடியஸு அப்புறம் வந்து லென்த்து இதை வச்சுலாம் நம்மளால் அதை வந்து டிஃபைன் பண்ண முடியாது. அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பாயிண்ட்ஸை வச்சு தான் அந்த கர்வை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட் கம்பெனி வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸை வச்சு உருவாக்கின ஒரு டிசைன் 17 பாயிண்ட்டை வச்சு உருவாக்கின ஒரு டிசைனை வந்து நம்ம பார்சனுக்கு கொடுக்குறாங்க. இப்போ அந்த பார்சன் வந்து அந்த டிசைனை வச்சு எனக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த டிசைனை வந்து பார்சன் கிட்ட கொடுக்குறாங்க. பார்சனும் அந்த டிசைனை வாங்கிட்டு இவர் பார்சன் அண்ட் கோ கம்பெனிக்கு வந்துடுறாரு. ஸோ சிகார்ஸ்கை வந்து கான்ட்ராக்டாக கொடுத்தாச்சு பார்சனுக்கு. பார்சன் அந்த டிசைனையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்போ மேனுஃபேக்சர் பண்ணணும். இப்போ இந்த 17 பாயிண்ட்டு கொண்ட அந்த டிசைனை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பேப்பரில் ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த 17 பாயிண்ட் கொண்ட டிசைன் வந்து ஒரு கர்வ் ஷேப்பு. அந்த கர்வ் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டரி பிளேடோட அவுட்லைன், அது வந்து ஒரு ரோட்டரி பிளேடோட அவுட்லைன் ஷேப் அது. இப்போ இதை வந்து எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கடினமான ஒரு ஷேப்பாக இருக்கே, இதை எப்படி நம்ம மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பார்சன் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்த ஷேப் வந்து ஒரு கர்வாக இருக்கிறதுனால மிஷினிங்கில் வந்து இந்த மாதிரி கர்வாக ஒரு ஷேப்பாக தயாரிக்கணுன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஹை ஸ்கில்டு லேபரால் கூட அந்த மாதிரி ஒரு ஷேப்பை வந்து அக்யூரேட்டாக தயாரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான விஷயம். அதனால் இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க போது தான் அவருக்கு ஒரு யோசனை தோணுது. பார்சனுக்கு ஒரு யோசனை தோணுது. என்ன யோசனை தோணுதுன்னா, இந்த ஷேப்பை நம்ம உருவாக்குறதுக்கு முதல்ல நம்ம உட்டு எடுத்துப்போம். உட்டில் வந்து ஒரு ஜிக்கை தயாரிச்சுப்போம். என்னடா ஜிக்குன்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜிக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் மேலே ஒரு ஸ்கேலை வச்சுட்டு இப்போ அந்த பேப்பரை கிளிக்க ட்ரை பண்ணிங்கன்னா அந்த ஸ்கேல் என்ன ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் அந்த பேப்பரும் கிழிஞ்சு வரும். இப்போ இந்த இடத்துல அந்த ஸ்கேலு தான் ஜிக்கு நம்மளுக்கு என்ன பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. பேப்பரை கிழிக்கிறதுக்கு இந்த ஸ்கேலு இந்த ஜிக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது என்ன பண்ணுதுன்னா அந்த கிழிக்கிற அந்த கைடன்ஸை கொடுக்குது. இதே தான் ஜிக்கும். இப்போ நம்ம டூல் பண்ண போது ஒரு ஜிக்கை தயாரிச்சிட்டோன்னா அந்த டூலும் அந்த ஜிக்கோட அந்த பாத்துலேயே தான் சுற்றி வரும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஷேப்பை அச்சீவ் பண்ண முடியும். இதை தான் வந்து பார்சன் வந்து யோசிச்சுட்டு உட்டில் வந்து அந்த ஷேப்பை தயாரித்தார், ஜிக்கை வந்து. ஏன்னா உட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக ஹேண்ட் ஒர்க் பண்ண முடியுங்க. மெட்டல் வந்து கொஞ்சம் கஷ்டம், பட் உட்டு வந்து நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். அதனால் உட்டை வச்சு அவர் அந்த 17 பாயிண்ட் கொண்ட அந்த கர்வை வந்து அந்த அவுட்லைனை வந்து இந்த உட்டில் வந்து ஜிக்காக தயாரித்தார். உட்டை வச்சு ஜிக்கை தயாரித்தார். ஸோ இது இப்போ அடுத்த கட்டம் என்ன, நம்ம அந்த 17 பாயிண்ட் கொண்ட அந்த டிசைனை வச்சு ஜிக்கு தயாரித்தாச்சு. உட்டை கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த ஜிக்கை வச்சு அடுத்தது என்ன தயாரிக்கணும், அந்த ரோட்டரி பிளேடை வந்து மிஷின் கட் பண்ணணும். இதை வச்சு இந்த ஐடியாவை வச்சு அவர் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அந்த மேனுஃபேக்சரிங்கில் ப்ரோட்டோடைப், அதாவது பல்காக மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ப்ரோட்டோடைப்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ப்ரோட்டோடைப்பை டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ரோட்டோடைப்பை தயாரித்து அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா இவர் இந்த ஜிக்கெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, கட்டிங்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, ஜிக்கை வச்சு கட்டிங்லாம் பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணி நல்லா தான் கொடுத்துருக்காரு. ஆனாலும் அது ஒர்க் ஆகலை. ஏன் ஒர்க் ஆகலைன்னா ரோட்டரி பிளேடை பொறுத்த வரைக்கும் 3 பிளேடும் ஒரே ஷேப்பில் ஒரே மாதிரி இருந்தால் மட்டுமே, அந்த அக்யூரசி இருந்தால் மட்டுமே நம்மளால் வந்து அதை வந்து உபயோகத்தில் வைக்க முடியும். ஹெலிகாப்டரில் அது ஆக்க வைக்க முடியும். இப்போ இவர் பண்ண அந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து அக்யூரசி மிஸ் ஆகுது அந்த கர்வில். அதனால் இவர் செஞ்ச அந்த ரோட்டரி பிளேட்ஸ் 3 பிளேடு அந்த காலத்தில் வந்து அந்த பிளேட்ஸ் செஞ்சாங்க இல்லையா, அந்த பிளேட்ஸ் வந்து அந்த ஹெலிகாப்டரில் பொருத்தக்கூடிய எல்லா பிளேட்ஸும் ஒரே மாதிரி இல்லை, அக்யூரேட்டாக இல்லை. அதனால் ஹெலிகாப்டர் வந்து அந்த பிளேட்ஸை வச்சு எழுப்ப முடியல, அதாவது ரன் பண்ண முடியல. அதனால் மறுபடியும் என்ன ஆகிடுச்சுன்னா இந்த ப்ரோட்டோடைப் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இவர் இந்த ஜிக்கை வச்சு கட் பண்ணதை வந்து சரியாக வராதனால பார்சனுக்கு வந்து இது ஒரு தோல்வியாக அமைஞ்சிருச்சு. என்னடா இது, நம்ம ஜிக்கை வச்சு கரெக்டாக தான் பண்ணோம், பட் ஆனாலும் அக்யூரசி வரமாட்டேங்குது. இப்போ இந்த வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்யூரசி. ஏன்னா அக்யூரேட்னா என்னென்னா
அதாவது அந்த கொடுத்த ஷேப்பு கரெக்டாக இருக்கணும். அவங்க டிசைன் கொடுத்த ஷேப்புக்கு இவங்க பண்ணி கொடுக்குற ப்ராடக்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுதான் அக்யூரேசி. எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கோ அதை தான் வந்து அவ்வளோக்கு எவ்வளோ அக்யூரேட்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் பண்ணது வந்து அந்த அளவுக்கு இல்லை அக்யூரேட்டாக, அதனால தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து சிக்கின இந்த பார்சன் வந்து இதுக்கான பதிலை யாராவது கொடுக்க முடியுமா, இதுக்கான பதில் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, ஏதாவது ஒரு லேபர் இருக்கானா, இல்லை ஏதாவது ஒரு எம்ப்ளாயி வந்து நம்மளுக்கு ரெக்ரூட் பண்ண முடியுமா, இதுக்கான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆள் வந்து கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்தார். இந்த மாதிரி தேட ஆரம்பிக்க போது தான் ஸ்டூலன் அப்படிங்கிறவர் வந்து இவருக்கையில் வராரு. இந்த ஸ்டூலனை வந்து இன்டர்வியூ பண்ண போது ஓகே, பார்சனுக்கு வந்து ஓகே இவர் வந்து ஓரளவு இந்த கான்செப்ட் தெரிஞ்சவராக இருக்கார், ஸோ அதனால் ஸ்டூலனை வந்து ரெக்ரூட் பண்ணிடுறார். பார்சன் வந்து ஸ்டூலன் அப்படிங்கிறவரை வந்து ரெக்ரூட் பண்ணிடுறார். ஸ்டூலன் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஏற்கனவே இந்த ஏர்க்ராஃப்ட் இந்த விங்கு இந்த ஆர்என்டியில் இருக்கிற ஒரு நபர் தான் இந்த ஸ்டூலன் அப்படிங்கிறவர். இந்த ஏர்க்ராஃப்ட்னால் இந்த ஏரோப்ளைனில் விங்ஸ் இருக்கும் இல்லையா சைடில், ஸோ அந்த விங்ஸு இந்த ப்ரொப்பலரு, இந்த ப்ரொப்பலர்னால் இந்த முன்னாடி ஏர்க்ராஃப்டில் முன்னாடி வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ இந்த ப்ரொப்பலர் இது வந்து ஆர்என்டி பண்ணுறவர் தான் இந்த இதோட கால்குலேஷன் பண்ணி அந்த விங்கை தயாரிக்கிற அந்த கால்குலேஷனை பண்ணி ஆர்என்டி பண்ணுறவர் தான் இந்த ஸ்டூலன். இந்த ஸ்டூலனும் இப்போ இந்த பார்சனும் இணையிறாங்க. இணைஞ்ச உடனே இப்போ வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து பார்சன் வந்து ஸ்டூலன் கிட்ட எடுத்து சொல்கிறாரு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்போது 2 பேரும் கருத்தை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி 1946 ஆயிடுது. இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள காலங்கள் ஓடி போய் 1946 வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்டூலன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரோடைனமிக் ஷேப்லாம் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக இவர் வந்து பஞ்சுடு கார்டை யூஸ் பண்ணுவார். பஞ்சுடு கார்ட்ஸ்னால் இந்த கார்டில் வந்து பஞ்சு ஹோல்ட் பண்ணி அதை வச்சு அந்த ஷேப்பை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தது இந்த ஷேப் வரணும், இதுக்கு அடுத்தது இந்த பாயிண்ட் அடுத்தது இங்கே தான் வரணும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் பண்ணுறதுக்கு வந்து இவர் வந்து அந்த பஞ்சுடு கார்டு கால்குலேட்டரை வந்து வச்சுருந்தார். ஏரோடைனமிக் ஷேப் தயாரிக்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து பஞ்சுடு கார்டு கால்குலேட்டர் வந்து யூஸ் பண்ணியிருந்தார் ஸ்டூலன். ஸோ ஸ்டூலன் கிட்ட வந்து பார்சன் வந்து கேட்குறாரு, சரி ஓகே இந்த கால்குலேட்டரை வச்சு எனக்கு கொடுத்துருக்கிற 17 பாயிண்ட்டை 200 பாயிண்ட்டாக ஆக்க முடியுமா? அதாவது எப்படி சொல்கிறாருன்னா, இப்போ இவருக்கு வந்து 17 பாயிண்ட் கொண்ட அந்த அவுட்லைன் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த 2 பாயிண்ட்டுக்கு நடுவில் பெரிய கேப் இருக்குது. ஸோ அந்த பெரிய கேப்பை வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறாருன்னா, பார்சன் வந்து இந்த பெரிய கேப்பாக இருக்கிறதுனால இப்போ இந்த 17 பாயிண்ட்டை வந்து வச்சு எதுவுமே பண்ண முடியல, இந்த 17 பாயிண்ட்டுக்கு பார்த்தா எனக்கு 200 பாயிண்ட் கொண்ட அந்த அவுட்லைனை வரைஞ்சி கொடுத்தீங்கன்னா, கால்குலேட் பண்ணி அதுக்கான பாயிண்ட்ஸ் எனக்கு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னோடனே, இது எனக்கு ஈஸியான ஒர்க்கு நான் பண்ணுறேன்னு சொல்லி ஸ்டூலன் என்ன பண்ணுறேன், அந்த கால்குலேட்டரை வச்சு அந்த 17 பாயிண்ட்டை வந்து 200 பாயிண்ட் கொண்ட அந்த கர்வாக மாற்றுறாரு. இப்போ வந்து அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வந்த உடனே பார்சனுக்கு ஒரு ஐடியா தோணுது. இதை வந்து அவர் அப்படியே அந்த கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் வந்து அப்படியே அதை வந்து இமேஜின் பண்ணி பார்க்குறாரு. கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் இருக்கும். எக்ஸ் ஆக்சிஸில் 0 0 இருக்கும் நடுவில், அப்புறம் எக்ஸ் இந்த பக்கம் ஏறிக்கிட்டே போகும், ஒய் மேல் பக்கம் ஏறிக்கிட்டே போகும். இப்போ இந்த பாயிண்ட்ஸை வந்து 0 0ன்னு ஒரு பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா மற்ற பாயிண்ட்ஸ்லாம் வந்து இந்த எக்ஸ் ஒய் கோஆர்டினேட்டாக நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டோன்னா இப்போ இந்த கார்ட்டீசியன் கோஆர்டினேட்குள்ளே இந்த பாயிண்ட்ஸை வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ இதை வந்து அவர் யோசிக்கிறார். யோசிச்சதுக்கப்புறம் இவருக்கு இன்னொன்று என்ன தோணுதுன்னா, மிஷின்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்லிங் மிஷினில் வந்து எக்ஸு ஒய் கோஆர்டினேட்ஸ் இருக்கும். இப்போ வந்து எக்ஸ் கோஆர்டினேட் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயும், ஒய் கோஆர்டினேட் முன்னாடி பின்னாடி இந்த மிஷின் மூவ்மெண்ட் இருக்குது இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்மளுக்கும் அந்த நாப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நாப்ஸை வச்சு நம்மளும் வந்து அந்த மிஷினை வந்து மூவ் பண்ணிக்கலாம். அது அந்த நாப்ஸ் மேலே கவுண்டிங் அதான் இண்டெக்ஸிங்கும் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்கேலிங்லாம். ஸோ அதை வச்சு நம்ம வந்து கரெக்டாக அந்த டிகிரிஸ்க்கு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் அதை எல்லாத்தையும் ஒரு ரீக்லெக்ட் பண்ணி பார்சனுக்கு ஒரு ஐடியா தோணுது. இந்த இடத்துல ஏதோ ஒன்று தோணுது, என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஐடியா தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு கிளாரிட்டி இல்லை. இதை யோசித்து கடைசியில் ஒரு தீர்வு கொண்டு வராரு. என்னன்னா, இப்போது இவர் கையில் வந்து அதிக பாயிண்ட்ஸ் கொண்ட ஒரு டிசைனை வந்து ஸ்டூடெண்ட் கேட்டு வாங்கிக்கிறார். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கணும், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு டிசைனை வாங்கிக்கிறார். சேம் அந்த 17 பாயிண்ட்டு தான், அதே ஷேப்பு தான். ஆனால் அந்த 17 பாயிண்ட்டுக்கு பதிலாக 200 பாயிண்ட்ஸ் அதிகம் பண்ணிடுறார். பண்ணோடனே அதை வாங்கிக்கிறார். வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இது அப்படியே கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணுறாரு. ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்ட்டீசியன் கோஆர்டினேட் ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நம்பர்ஸ் கிடைக்கும். இப்போ எக்ஸில் இவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது,
ஒயில் எவ்வளோ தூரம் தள்ளி இருக்குன்னா அந்த நம்பர்ஸ் கிடைக்கும், அந்த கோஆர்டினேட்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த கோஆர்டினேட்ஸை வச்சு என்ன பண்ணுறாருன்னா, இந்த கோஆர்டினேட்ஸை வந்து இந்த மிஷினிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்து, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது, ஒயில் இவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது. இப்போ நீ என்ன பண்ணு, மிஷினில் வந்து ஒரு பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஹோலை போட்டு அதே அளவுக்கு தூரமாக தள்ளி அந்த இடத்துல இன்னொன்று கட்டை போடு. இதேமாதிரி ஒவ்வொரு கார்ட்டீஷியன் அந்த பாயிண்ட்டு கொடுத்துருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் இவர் வந்து கட்டிங்க ஆரம்பிக்கிறாரு. அழகாக ஸ்லோவாக மூவ் பண்ணி அந்த இடத்துல கட் பண்ணுறது, மறுபடியும் ஸ்லோவாக அந்த மிஷினில் வந்து நம்மளால் கோஆர்டினேட்டுக்கு போக முடியும் இல்லையா. ஸோ அதை வச்சு இவர் அதையும் இதையும் இணைச்சி அந்த ஷேப்பை அப்படியே அந்த மிஷினில் கட் பண்ண வைக்கிறார். ஸோ இப்போ வந்து அந்த மெட்டலில் வந்து அவரால் இப்போ இந்த டிசைனை வந்து மெட்டலில் கட் பண்ண வைக்க முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மெட்டலில் கட் பண்ண அந்த பீஸை இதே மாதிரி 3 பீஸை தயாரித்து இதை வந்து அனுப்பி வைக்கிறாரு சிகார்ஸ்கை ஏர்க்ராஃப்ட்டுக்கு. அனுப்பி வச்சவொடனே அந்த ப்ரோட்டோடைப்பை வச்சு மறுபடியும் அவங்க வந்து ஹெலிகாப்டரை ஓட வைக்க முடியுதா அப்படிங்கிறத முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெரியும். அந்த இடத்துல முடியுது. ஏன்னா இந்த வாட்டி அவர் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக அந்த 17 பாயிண்ட் 200 பாயிண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அந்த 200 பாயிண்ட்டை மிஷினில் அழகாக அந்த மிஷினோட மூமெண்ட்டை அழகாக அக்யூரேட்டாக மூவ் பண்ணி கட் பண்ணதுனால 3 பிளேடும் அக்யூரேட்டாக வந்திருக்கு. இதனால் வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து ஒர்க் ஆச்சு. இந்த கான்செப்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த என்சி மிஷினோட இனிஷியலில் வந்த கான்செப்ட். இதுக்கு அடுத்தது தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கான்செப்டை வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வாங்கினதுக்கப்புறம் இந்த கான்செப்டை கொஞ்சம் டெவலப் பண்ணி நம்ம இதை வந்து மேனுவலாக பார்த்து தானே அதை மூவ் பண்ணணும். அதுக்கு பதிலாக மிஷினே தன்னால் மூவ் பண்ணிக்கிற மாதிரி அடுத்த கட்ட நிலைமையில் வந்து அவங்க அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதுக்கடுத்தது மிஷின் வந்து அந்த பஞ்சு கார்டை வச்சு மூவ் பண்ணுறதை விட்டு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி அந்த மிஷினிங் பண்ணுற மாதிரி மேற்கொண்ட காலத்தில் வந்து பண்ணாங்க. இந்த மாதிரி காலத்தில் ஆன டெவலப்மெண்ட் தான் இப்போ வந்து சிஎன்சியாக வந்து உருமாறி நிற்குது. அதாங்க இதுதான் வந்து ஒரு பிரம்மாண்டமான சிஎன்சி, அதாவது உலகத்தையே இப்போ ஆண்டு கொண்டு இருக்கிற அந்த சிஎன்சியோட ஒரு முக்கியமான கதை, ஒரு மோட்டிவேஷ்னல் கதை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பார்சன் அப்படிங்கிறவர் தான் இப்போ வந்து ஃபாதர் ஆஃப் நியூமெரிக்கல் கண்ட்ரோல் மிஷின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், பார்சன் வந்து ஒரு பிரச்சனையை தேடி போகாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனையான விஷயம் வேணாங்க, இது எதுக்கு நம்ம ரோட்டரி பிளேட்லாம் செஞ்சுக்கிட்டு இது வந்து சிகார்ஸ்கை வேறு ஏதாவது ஈஸியாக இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கான்ட்ராக்டை வந்து விட்டுருந்தாங்கன்னா நம்ம இந்த உலகத்துக்கே வந்து நியூமெரிக்கல் கண்ட்ரோல் மிஷின் வந்திருக்காது. அதே மாதிரி வந்து சிஎன்சி மிஷினு அப்படிங்கிறதும் வந்திருக்காது. அது வரலன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்க. இப்போ இருக்கிற ஜனத்தொகையில் வந்து இந்த மாதிரி மிஷின்ஸ் இல்லைன்னா நம்மளுக்கு தேவையான பொருட்களை தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். இப்போ விலையும் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இப்போ ஈஸியாக ஒவ்வொரு பொருளையும் ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா விலை கூடி இருக்கும். இதை வந்து இப்போ வந்து நம்மலாம் வந்து அவருக்கு நன்றி சொல்லலைன்னா கூட நம்ம வந்து இதுலேருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கலாம். என்ன விஷயத்தை புரிஞ்சிக்கலாம்னா, ஒரு பிரச்சனையை பார்த்து ஓடாமல் அதுக்கு நம்மளுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியுதா இல்லையான்னு கூட தேவையில்லை. ஏன்னா இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான தீர்வு தெரியுமா தெரியாதா இவருக்கே தெரியாது. ஆனாலும் அந்த பிரச்சனையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு முயற்சி செய்கிறோம் இல்லையா, அந்த முயற்சி தாங்க முக்கியம். முயற்சி செஞ்சு அந்த முயற்சியில் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம் பலன், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த முயற்சி செய்கிறோம் இல்லையா, அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு பிரச்சனையிலேருந்து உருவானது தான் இந்த சிஎன்சி. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டருக்கு மட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சிஎன்சி வந்து இப்போது எல்லா துறையிலையும் எல்லா பொருட்கள் உபயோகத்துக்கும் உருவாக்குறதுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விலைவாசியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த கதையை வந்து நான் கேட்டவுடனே எனக்கு வந்து ஓகே, இது வந்து படிக்கிறவங்களுக்கு கேட்டாங்கன்னா ஒரு ஆர்வம் வருமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த கதையை உங்கள் கீழே பகிர்ந்துக்கிட்டேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.